Hi friends, welcome to Classical Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் கடலைப்பருப்பு 1/4 கிலோ பருப்பை எடுத்து வச்சுருக்கேன். இது 2லேருந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பை நல்லா 2-3 தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஓகே, நம்ம நல்லா பருப்பை கழுவியாச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நல்லா கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கோங்க பருப்பை. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஓகே, நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நான் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் சேர்த்துக்க போகிறேன். நல்லா 2 கை வாழைப்பூ சேர்த்துக்கிறேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேரணும். இப்போ பார்த்திங்கன்னா வாழைப்பூவில் நிறைய சத்து இருக்குது. கிட்னிக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க வாழைப்பூ சாப்பிட்டா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் கடாயில் ஆயில் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மாவை எடுத்து வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். இது போலவே தட்டி போட்டுக்கோங்க. பார்த்து செய்யுங்க, எண்ணெய் மேலே பட்டுற போகுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் தட்டி போட்டுட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் எல்லாமே தட்டி போட்டுட்டேன். இப்போ திருப்பி விட்டுக்கலாம் லைட்டாக. பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கலர் மாறி இருக்குது லைட்டாகவே. இப்போ வடையை திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா 2 சைடும் வேகணும். நல்லாவே உங்களுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு வேக விட்டுங்க. அதை பார்த்தீங்கன்னாவே நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரும் உங்களுக்கு. ஓகே, அவ்வளோதான். நம்ம வாழைப்பூ வடை டக்குன்றதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.